பணத்தை வச்சு எல்லாராலையும் எல்லா விஷயத்தையும் பண்ணிட முடியாதுங்க. ஏன்னா பணத்தை வச்சு உங்களால ஒரு வீட்டை வாங்க முடியும், ஆனா உங்களால ஒரு குடும்பத்தை வாங்க முடியாது. பணத்தை வச்சு உங்களால ஒரு கடிகாரத்தை வாங்க முடியும், ஆனா உங்களால நேரத்தை என்னைக்குமே வாங்க முடியாது. பணத்தை வச்சு ஒரு பெட்டை வாங்கலாம், ஆனா பணத்தை வச்சு என்னைக்குமே ஒரு நல்ல தூக்கத்தை வாங்க முடியாது. பணத்தை வச்சு நமக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் வாங்கிக்கலாம், ஆனா நம்மளுக்கு பசிக்காம இருக்கிற மாதிரி பண்ணவே முடியாது. நம்ம எவ்வளவுதான் சாப்பாடு சாப்பிட்டாலும் அடுத்த வேளை நம்மளுக்கு பசிக்கதாங்க செய்யும். பணத்தை வச்சு எவ்வளவு பெரிய டாக்டரை வேணா உங்களால விலைக்கு வாங்க முடியும், ஆனா ஒரு நல்ல உடல் நலத்தை உங்களால என்னைக்குமே வாங்க முடியாது. பணத்தை வச்சு உங்க மேல இன்சூரன்ஸ் போட முடியும், ஆனா உங்க வாழ்க்கைக்கான கேரண்டியும் சேஃப்டியும் யாராலையும் கொடுக்க முடியாது. நீங்க போட்ட இன்சூரன்ஸ் இருக்கும், ஆனா நீங்க இருப்பீங்களா அப்படின்றது யாராலையுமே சொல்ல முடியாது. ஸோ பணத்தை வச்சு எல்லா விஷயத்தையும் வாங்கிடலாம் அப்படின்றது உண்மையிலே ஒரு பொய்யான விஷயம். பணத்தை வச்சு உங்களால எவ்வளவு ஆடம்பரமான விஷயத்த வேணாலும் வாங்க முடியும், ஆனா உண்மையான அன்பு, பாசம், நண்பர்கள், உறவினர்கள் என்னைக்குமே வாங்க முடியாதுங்க.